வாங்காதீர்கள் ஓட்டுக்கு பணம், வாங்காதீர்கள் ஓட்டுக்கு பணம். அண்ணே டேய் ஏன்டா ஏன் பயமுறுத்துற? அண்ணே சூப்பர்ண்ணே, சுயேட்சை வேட்பாளர் செம்ம கெட்டப். என்னடா கெட்டப்புன்னு சொல்லிட்ட? நம்ம நிஜமாவே நாட்டுக்கு நல்லது பண்றதுக்காக தான் ஓட்டு கேட்க போறோம். அண்ணா கண்ணாடியை மட்டும் கைட்டேருங்க. அட ஆமாடா, நானும் நினைச்சேன். சரி, நோட்டீஸ்லாம் எடுத்துட்டியா? அதெல்லாம் ரெடியா இருக்கு, கவலையே படாதீங்க. ஓட்டு கேட்குறோம், ஜெயிச்சு காட்டுறோம். கண்டிப்பா ஜெயிக்கணும், நாட்டுக்கு நல்லதை பண்றோம். ஏய் ஏன்டா நல்லா தானே போயிட்டு இருந்தது? அண்ணே உச்சி வெயில் என்ன பண்ண சொல்றீங்க? உச்சி வெயிலெல்லாம் பார்த்தா ஓட்டு கேட்க முடியுமா? கொடைய மடக்கி உள்ள வை, நோட்டீஸ் எடுத்து கையில வை. வணக்கம் மேடம். என்ன தம்பிங்களா, ஓட்டு கேட்டு வந்திருக்கீங்களா? ஆமா மேடம், எங்களுக்கே ஓட்டு போடுங்க. என்ன வெறும் நோட்டீஸ கொடுக்குறீங்க? என்னங்க இந்த தம்பிங்க ஓட்டு கேட்டு வந்திருக்காங்க, வெறும் நோட்டீஸ மட்டும் கொடுக்குறாங்க. சரி சரி, தேர்தல் முடியட்டும், அவங்களுக்கே ஓட்டு போடுவோம். நீயே சொல்லி அனுப்பிச்சிடு. தம்பிங்களா காதுல விழுந்துச்சுல, கிளம்புங்க, நீங்க போய் அடுத்த வீட்டை பாருங்க. அண்ணே வணக்கம். தம்பி வணக்கம், ரொம்ப சோனகமா இருக்கு. தேர்தலில் நிற்கிறேண்ணே, எனக்கு ஓட்டு போடுங்கண்ணே. வீட்டில் அன்னிக்கிட்டையும் கொஞ்சம் சொல்லுங்க. என்ன தம்பி இப்போ வந்திருக்கீங்க? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துருக்க கூடாதா? இப்போதானே மலைமொழிங்க வந்து கேட்டுட்டு பார்த்துட்டும் போனாரு. நீங்கள் எதுக்கும் அடுத்த வீட்டை போய் பாருங்க. ஞாபகம் வச்சுக்கண்ணே. அக்கா அக்கா. யாருப்பா, என்ன வேணும்? வணக்கம்க்கா, நான் தேர்தலில் நிற்கிறேன். ஏன்பா நீங்க நிக்கிறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா? தேர்தல்ல போய் நிக்கிறீங்க? அக்கா உங்கள் வீட்டில் 2 ஓட்டு இருக்கு. நீங்களும் அண்ணாச்சியும் மறக்காம எனக்கே ஓட்டு போடுங்க. ஓட்டு தானே, போட்டா போச்சு, நீங்க போயிட்டு வாங்க. அக்கா எங்க சின்னம். உங்க சின்னம் தானே, இருக்கட்டும் இருக்கட்டும், உங்ககிட்டயே இருக்கட்டும். நீங்க அடுத்த வீட்டை போய் பாருங்க. அண்ணே நாடோடி வர, அவனை மடக்குங்க. என்ன வேட்பாளர், ஓட்டு வேட்டையா? துணையோட கிளம்பிட்டீங்க? இங்கே ஒன்றும் கிடச்சிருக்காது. இந்த ஊரில் எல்லாம் புக் ஆயிடுச்சு. நீங்கள் அடுத்த ஊரில் போய் கேளுங்க. வரட்டா? என்னடா இப்படி சொல்லிட்டு போறான்? அண்ணே உங்களுக்கு இன்னும் புரியலையா? இந்த ஊர்ல ஒருத்தரும் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க. எல்லாருக்கும் கவர்ல பணம் பட்டுவாடா ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதான் சினிமா டிக்கெட் மாதிரி புக் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு போறான். சரி வா, நம்ம போய் பெரியப்பாட்ட சொல்லுவோம். நீங்க தான் பெரியப்பாட்ட சொல்லணும். என்னடா பசங்களா, வீட்டுக்கு நோட்டீஸ் கொடுத்து ஓட்டு கேட்டீங்களா? போனோம் பெரியப்பா, ஒரு 3 வீட்டுக்கு போனோம். யாரும் ஓட்டு போட மாட்டேன்ட்டாங்க பெரியப்பா. ஏண்டா என்னாச்சு? இல்ல பெரியப்பா, எல்லாரும் பணம் வாங்கிட்ட மாதிரி அதே தெரியுது. எப்படி உனக்கு தெரியும்? நீ கண்ணால பாத்தியா? இல்ல பெரியப்பா, போன வீட்டுல பேசுனதெல்லாம் பார்த்தா அப்படிதான் தெரியுது. பெரியப்பா அந்த நாடோடி இருக்கால, அவன் சொல்றான் இந்த ஊர்ல எல்லாம் புக் ஆயிட்டு, நீங்க அடுத்த ஊர்ல போய் ஓட்டு கேளுங்கன்னு அப்படியா சொல்றான். சங்கதி? அப்ப ஒருத்தன் ஓட்டு போட மாட்டான். ஆமா பெரியப்பா, நாமளும் ஏதாவது கொஞ்சம் கொடுத்தா தான். ஆமா பெரியப்பா. டேய் அடிச்சு பல்லுல உடைச்சுடுங்க. ஓட்டு உரிமை ஒருத்தன் கிடைச்ச உரிமைடா. டேய், வீடு காரு பங்களா தோட்டம் துறவு எல்லாம் நமக்கு சொந்தமான உரிமையுடையதாண்டா. அதை நாம எப்ப வேணாலும் விற்கலாம், யாருக்கு வேணாலும் எழுதி கொடுக்கலாம். ஆனா வாக்குரிமை அப்படி இல்லடா, அது நமக்கு மட்டுமே உரிமையுடையது. அதை நாம யாருக்கும் எழுதி கொடுக்க முடியாது, யாருக்கிட்டையும் விற்க முடியாது, விற்கவும் கூடாது. வாக்குரிமை பெத்த தாய போலடா, கட்டுன புண்டாட்டிய போல. அது வேலை பேசுறது மானங்கட்ட பொழப்புடா. என்ன புரியுதா? நல்லா கேட்டுங்கடா. மானம் மரியாதை கட்டி ஜெயிக்கிறத விட மானத்தோடு தோத்து போறது பெருமைதான்டா. நீ எலெக்ஷன் நில்லு, நீ வாங்குற ஓட்டை எண்ணி பார்த்து இந்த ஊர்ல எத்தனை பேரு மனசாட்சி உள்ளவங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். வாக்குரிமை விற்கிறது இந்த நாட்டை கெடுக்கிறதுக்கு சமம்டா. அந்த பிள்ளை நமக்கு வேணாம்டா. போங்க போய் வேலையை பாருங்க. தம்பி, பெரியப்பா சொல்றதுதான் 100க்கு 100 உண்மை. வாக்குரிமை வித்துப்புட்டு வாழ்ந்தென்ன லாபம்? கேக்குறனே பதில் சொல்லுங்க, வேண்டாமே கோபம். கேட்கிறேனே பதில் சொல்லுங்க, வேண்டாமே கோபம். கொடுத்தவனே பறித்துக் கொள்வானே, பணம் கொடுத்தவனே பறித்துக் கொள்வானே. கொடுத்தவனே பறித்துக் கொள்வானே, பணம் கொடுத்தவனே பறித்துக் கொள்வானே. உரிமை என்னும் ஆயுதத்தை, உயர்வான பெருமிதத்தை கொடுத்தவனே பறித்துக் கொள்வானே.
பணம் கொடுத்தவனே பறித்துக் கொள்வானே உரிமை பறித்து உணர்வை ஒழித்து உழைப்பை உறிஞ்சி உயிரை ஒடுக்கி நடைபோனமாக்கி விடுவான் நம்மை நடைபோனமாக்கி விடுவான். வாங்காதீர்கள் ஓட்டுக்கு பணம், வாங்காதீர்கள் ஓட்டுக்கு பணம். உங்கள் மனம் கெட்டுவிடும், வாக்குரிமை செத்துவிடும். உங்கள் மனமும் கெட்டுவிடும், வாக்குரிமையும் செத்துவிடும். ஏழைக்கும் மானம் உண்டு, எளியோர்க்கும் உரிமை உண்டு, கேளுங்க. ஏழைக்கும் மானம் உண்டு, எளியோர்க்கும் உரிமை உண்டு, கேளுங்க. வாழ வைக்கும் நம் நாட்டை வாழ வைப்போம் வாருங்க. நம்மை வாழ வைக்கும் நம் நாட்டை வாழ வைப்போம் வாருங்க. ஓட்டுக்கு பணம் வாங்கி உரிமையை விற்றுவிட்டால் போராட உரிமை இல்லை. ஓட்டுக்கு பணம் வாங்கி உரிமையை விற்றுவிட்டால் போராட உரிமை இல்லை. போக்கத்து நிற்பாய் நீ தெருவினிலே. ஓட்டுக்கு பணம் வாங்கி நாட்டுக்கு கேடு செஞ்சா வீட்டுக்கும் கேடு வரும் புரிஞ்சுக்கோ. நம்ம வீட்டுக்கும் கேடு வரும் புரிஞ்சுக்கோ. ஓட்டுக்கு பணம் வாங்கி நாட்டுக்கு கேடு செஞ்சா வீட்டுக்கும் கேடு வரும் புரிஞ்சுக்கோ. நம்ம வீட்டுக்கும் கேடு வரும் புரிஞ்சுக்கோ. நாட்டை நாம காப்பாத்த வீட்டை நீயும் காப்பாத்த சிந்தித்து போட வேணும் ஓட்டு. நாட்டை நாம காப்பாத்த வீட்டை நீயும் காப்பாத்த சிந்தித்து போட வேணும் ஓட்டு. சிந்திக்க மறந்தா ஊரை வித்து நாட்டை வித்து உன்னையும் வித்து என்னையும் வித்து ஓட்டாண்டி ஆக்கி போடுவான். சிந்திக்க மறந்தால் சந்தி சிரிக்குமே வாழ்க்கை. அதனால் நாட்டை நாம காப்பாத்த வீட்டை நீயும் காப்பாத்த சிந்தித்து போட வேணும் ஓட்டு. நாம சிந்தித்து போட வேணும் ஓட்டு. உங்கள் உரிமை உங்கள் விரலில்.